எல்லாருக்கும் வணக்கம். கானா முத்து நேயர்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா வந்து நிக்ஜாம் புயல் அடிச்சு சென்னையே ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சு, மோசமாயிடுச்சு. அதனால நாங்கள் வியாசை தோழர் எல்லாமே சேர்ந்து எல்லாருக்கும் சாப்பாடு இந்த மாதிரி உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். வெளியே இருந்து நிறைய பேர் நமக்கு உதவுறாங்க. மனிதாபிமானம் உள்ளவங்க, அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. கானா முத்து ஃபேன்ஸும், ஏன்னா நம்ம என் ஏரியா ரொம்ப பாதிக்கப்பட்டுக்குது. ஆனால் எங்களால் உதவி போய் நின்று பண்ண முடியுது. எங்களுக்கு தோணுது நம்ம மக்கள் அப்படின்ற ஒரு விஷயம்லாம். நீங்களும் போயிட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு செய்ய முடியலாம் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது உதவி எதுனா எப்படி சொல்லி ஒரு ஆறுதல் சொன்னாலே போதும், அவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். மக்களை போய் பாருங்கள், ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். சென்னையை நம்ம மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சந்தோஷமாக எல்லா மக்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உணவுலாம் கொடுத்து உதவி செய்கிறோம். சந்தோஷமாக இருக்குது. இங்கே 160 குழந்தைங்கிட்ட இந்த டியூஷனில் படிக்கிறாங்க. அப்புறம் வந்து எங்களை எல்லாம் மீட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுன்னு இருப்பீங்க. அதுக்கான ஒரு டேட் நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். அது எப்படின்னா, எங்கள் ஏரியாவில் வியாசை தோழர்கள் குழந்தைங்க வந்து ஒரு 10 குழந்தைங்க வந்து புகைப்பட கண்காட்சி, நம்ம ஏரியா சுற்று என்ன சொல்றது வடச்சென்னையோட வாழ்வியலை பற்றி ஃபோட்டோ எடுத்து அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி பண்ணுறோம். அதுக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். அன்றைக்கி நாங்கள் இங்கே தான் இருப்போம். நீங்கள் வந்து எங்கள் எல்லாம் பார்க்குறவங்க எல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். அது சீக்கிரத்திலே நாங்கள் அந்த டேட்டை உங்களுக்கு சொல்கிறோம், ஓகேவா? எங்களை மீட் பண்ணோன்னா நீங்கள் அன்றைக்கி வாங்க, நாங்கள் எல்லாருமே இங்கே தான் இருப்போம். கண்டிப்பாக ஒரு வடச்சென்னை வாழ்வியலை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்னா அன்றைக்கி வாங்க எல்லாருமே. இந்த வாரம் வீடியோ வந்து பெருசாக போலன்னு எதிர்பார்க்காதீங்க. சென்னையே துக்கத்தில் இருக்குது. ஏன்னா பாதிக்கப்படுற இடம் மீன் இது அதிகமாக இருக்குது. செம்ம தண்ணிங்களா, இதான் அதிக தண்ணி, இவ்வளோ தூரம் தண்ணி. அதனால் இந்த வாரம் வீடியோ வந்து இதுதான் சிம்பிளாக தான் இருக்கும். இதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. அடுத்த வாரம் சூப்பர் வீடியோவில் உங்களை எதிர்பார்க்குறோம், ஓகேவா? பாய் பாய்.